Hi friends, welcome to SM Online Tech World. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அம்மா ஃபேன் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதோட ஸ்பீட் கண்ட்ரோல் சுவிட்சும் வந்து ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகலை. சேம் டைம் மோட்டரும் ரொம்ப வீக்கான கண்டிஷனில் இருக்குது. இது ரெண்டையும் வந்து சரி பண்ணுறது வந்து எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அந்த சுவிட்சோட பேக் கவரில் உள்ள ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வயர் லைன் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணுவோம். செக் பண்ணிவிட்டு அதில் வந்து வயர் லைனில் வந்து இஷ்யூ இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபேனோட இருக்க டாப்பில் இருக்க மோட்டரை ஃபுல்லாகவே நம்ம கழட்டி எடுக்க தான் செய்யணும். ஸோ அதனால் நம்ம அந்த சேஃப்டி கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதோட ரெக்கை எல்லாமே கழட்ட ஆரம்பிப்போம் ஒவ்வொன்றா. நமக்கு இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சுவிட்சு வந்து ஃபுல்லாகவே ஸ்டக் ஆகி ஒர்க்கே ஆகலை. ஸோ அந்த சுவிட்சை மாற்றி தான் ஆகணும். சேம் டைம் இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனில் வந்து சாஃப்ட்டு புஷ்ஷுமே வீக்காக இருக்குது. ஸோ அதை சரி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். இல்லைனா அதையும் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வந்து முதல்ல வந்து இந்த சுவிட்சோட ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். சுவிட்சு நார்மலாகவே ப்ரெஸ் பண்ண கூட முடியல, அந்த அளவுக்கு வந்து வீக் ஆகிடுச்சு. ஸோ சுவிட்சு கண்டிப்பாக மாற்றணும். மோட்டரோட பேக் கவர் கழட்டுறப்போ அதில் வந்து ஃபேன் ரொட்டேட் ஆகிறதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற அந்த சுவிட்ச் இருக்கும். அதுக்குள்ளே அந்த ஹோல்டரையும் கழட்டிட்டு பேக் கவரை கழட்டணும். இப்போ நம்ம காயில் எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணிட்டோம். பட் ஆனால் இந்த மோட்டரோட காயிலும் வீக் ஆகிடுச்சு. சேம் டைம் அதோட சாஃப்ட் புஷ்ஷும் போயிடுச்சு. ஸோ நம்ம இந்த மோட்டர் செட்டையே வந்து நம்ம வேறு தான் வந்து மாற்ற வேண்டியதாக இருக்குது. ஸோ அது எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம இப்போ நியூவாக ஒரு அலுமினியம் பாடி வந்து வாங்கியிருக்கோம். இதை தான் வந்து நம்ம இந்த அம்மா ஃபேனில் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ரெண்டே மாடல் தான் அதிகப்படியாக வரும். ஒன்று வந்து தகரத்தில் வரும், அதோட பேக் அண்ட் ஃப்ரண்ட் பாடி. இன்னொன்று வந்து அலுமினியத்தில் வரும். ஸோ இந்த ஃபேனுக்கு வந்து அலுமினியத்தில் தான் வந்திருக்கு. ஸோ அதே மாடலில் நம்ம அலுமினியத்திலே வந்து நியூவாக ஒரு மோட்டார் வந்து வாங்கியிருக்கோம். அதை வந்து நம்ம இந்த ஃபேனில் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிடலாம். அதுக்கு ரொட்டேட் ஆகக்கூடிய அந்த சுவிட்சோட செட்டிங்கை வந்து நம்ம வந்து பேக் சைடில் வந்து ஃபிட் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணிவிட்டு அது வந்து அட்ஜஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற பார்ட்ஸையும் வந்து மாட்டிடலாம். நம்ம சுவிட்சையும் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். எந்தெந்த சுவிட்சோட கனெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து புது சுவிட்சையும் வந்து பார்த்து மாட்டிடணும். மாட்டிட்டு நம்ம ஃப்ரீயாக மோட்டரோட பேக் கவர் அண்டு ஃப்ரண்டில் உள்ள ரெக்கையெல்லாம் மாட்டிட்டு கவர் எதுவும் மாட்டாமல் ரன் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ஃப்ரீயாக ரன் ஆயிடுச்சு அப்படின்னா மற்ற கவரெல்லாம் வந்து நம்ம வந்து மாட்டிடலாம். சேம் டைம் உங்களுக்கு ரொட்டேஷனும் வந்து கரெக்டாக ரொட்டேட் ஆகுதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிடணும். நம்ம பார்த்தோன்னா இப்போ இதோட எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து நமக்கு வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற மற்ற கவர் எல்லாமும் நம்ம வந்து மாட்டிடலாம். நம்ம சுவிட்சோட வயர் கனெக்ஷனில் தேவையான இடத்துல நம்ம வந்து டேப் வந்து அடித்து விட்டுட்டு நம்ம வந்து பேலன்ஸ் இருக்கிறத வந்து மாட்டிடலாம். சேம் டைம் நம்ம மேலே உள்ள ஹெட்டு மட்டும் ரொட்டேட் ஆகிற அந்த ஆப்ஷன் இருக்கிறதுனால வயர் எதுவும் டேமேஜ் ஆகாமல் நம்ம பார்த்து மாட்டிடணும். ரொட்டேட் ஆகிறப்பவும் வந்து வயரில் வந்து எதுவும் வந்து ரோசாமல் இருக்கிற மாதிரி நம்ம வந்து மாட்டணும். இப்போ வயர் லைனு நம்ம எல்லாமே கரெக்டாக கொடுத்தாச்சு. மோட்டரும் வந்து ரன் ஆகுது. ஸோ பேலன்ஸ் இருக்கிற எல்லா பார்ட்ஸையும் வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாட்டிடலாம். சம்டைம் உங்களுக்கு வந்து ஸ்பீடு வந்து பாயிண்ட் வேரியேஷன் இருக்குனாலும் நம்ம வந்து அந்த வயரை வந்து சேஞ்ச் பண்ணி ஸ்பீடை வந்து மாற்றிக்கலாம்.
சுவிட்சை வந்து அதோட இடத்துல வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிட்டோம். இன்புட் ஒயரையும் வந்து நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணியாச்சு. ஃபேனோட அடிப்பக்கத்தில் வரக்கூடிய எல்லா கவரையும் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணி நம்ம வந்து ஸ்க்ரூ எல்லாம் போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து இன்னொரு டைம் வந்து நம்ம லைட்டாக செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் கவரையும் வந்து மாட்டிடலாம். எல்லாத்தையும் மாட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி எவ்வளோ எஃபிஷியன்சி அது கொடுக்கு அப்படிங்கிறத வந்து ரன் பண்ணி நம்ம வந்து பார்த்துடலாம். உங்களுக்கு இந்த ரொட்டேஷன் ஆகுறது வந்து கரெக்டாக ரொட்டேட் ஆகுதா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணிடுங்க. சேம் டைம் இந்த மாதிரி அம்மா கிரைண்டரில் வந்து மோட்டார் இஷ்யூஸ் வந்தது அப்படின்னா எல்லாமே காயிலும் பிரச்சனையாயிரும், சாஃப்ட்டு புஷ் எல்லாமே சேர்ந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனையாயிடுச்சு அப்படிங்கிற டைமில் வந்து நம்ம அந்த மோட்டார் ஹெட்டே வந்து புதுசாக மாற்றிடலாம். அதுதான் நல்லது. ஏன்னா சில டைமில் வந்து அம்மா ஃபேனில் வந்து நம்மளுக்கு அலுமினிய காயில் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்ததுன்னா நீங்கள் ஒன்றை மட்டும் மாற்றினீங்கன்னா இன்னொன்று வந்து மறுபடியும் ரிப்பேர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி அந்த மோட்டார் ஹெட்டே வந்து நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா அது இன்னும் அதோட யூசேஜ் வந்து இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அதிகமாக வந்து நம்ம வந்து பயன்படுத்த முடியும். இப்போ இந்த மோட்டாரோட ஹெட்டு மட்டும் நம்மளுக்கு வந்து தனியாகவும் கிடைக்கும். ஸோ மோட்டரில் ப்ராப்ளம் ஆச்சு அப்படிங்கிற டைமில் அதில் ஒவ்வொரு பார்ட்ஸாக வேறு மாற்றுறதுக்கு எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது மோட்டரோட பார்ட்ஸு அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம அந்த செட்டே வந்து நம்ம வந்து வேறு வாங்கி மாற்றிடலாம். இப்போ மோட்ரு வந்து ரொட்டேஷன் ஆகியும் ரொட்டேட் ஆகுது, ஒரே டைரக்ஷன்லேயும் வந்து அழகாக ரொட்டேட் ஆகுது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. சுவிட்சையும் வந்து நம்ம மாட்டியிருக்கோம்.